எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளோட தமிழ் மார்க்கெட் இன்ஃபோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நியூ அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். நாங்கள் போகிற வீடியோஸ் இது எல்லாமே வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் லட்சுமி விலாஸ் பேங்க் வந்து பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சரிவை கண்டுட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லட்சுமி விலாஸ் பேங்க்கோட பங்குகள் பார்த்திங்கன்னா கடந்த 6 நாட்களாகவே கடும் வீழ்ச்சியை வந்து செஞ்சுருக்கு. 53% வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ முதலீட்டாளருக்கு வந்து இது ரொம்பவே ஒரு வேதனையான விஷயம்தான். ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற இந்த லட்சுமி விலாஸ் பேங்க் பார்த்திங்க, இதோட மீதான பங்குகளை பார்த்திங்கன்னா கடந்த 6 நாட்களாகவே பார்த்திங்கன்னா தொடர்ந்து விற்பனை செஞ்சுட்டு வர காரணத்தினால லட்சுமி விலாஸ் வங்கி வந்து பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 53% வந்து சரிவை கண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து ரொம்ப வேதனை தரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிக அளவிலான ஒரு வாராக்கடன், அதுக்கப்புறம் வந்து நிர்வாகத்தில் வந்து தொடரும் பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து லட்சுமி விலாஸ் வங்கியில் வந்து நிர்வாகம் வந்து ஒரு மோசமான நிலையை வந்து அடைஞ்சிட்டு வர நிலையில் ஸோ இந்த ரிசர்வ் வங்கி வந்து தலையிட்டு இவ்வங்கியை வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே, அதாவது சிங்கப்பூரை தலையிடமாக கொண்டு இயங்கு வர இந்த டிபிஎஸ் அப்படிங்கிற வங்கியோட இணைக்க ரிசர்வ் வங்கி பரிந்துரை செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இறுதி முடிவு வந்து இன்னும் எடுக்கப்படாத நிலையில் இந்த லட்சுமி விலாஸ் பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவிலான ஒரு சரிவு அடைஞ்சு முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கியோட கோரிக்கையோட அடிப்படையின் மத்தியில் கடந்த 17ஆம் தேதி மத்திய நிதி அமைச்சர் இருக்காங்களா, அவங்க வந்து லட்சுமி விலாஸ் வங்கி மீது மொராட்டோரியம், அதாவது கட்டுப்பாடுகளை வந்து விதித்து இவ்வங்கி வந்து வாடிக்கையாளர்களையும் முதலீட்டாளர்களை வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஸோ ஆனால் அடுத்த சில மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா இவ்வங்கியை வந்து காப்பாற்றுற திட்டத்தையும் ரிசர்வ் வங்கி அறிவிச்சாங்க. அது என்ன அப்படின்னா, ஸோ லட்சுமி விலாஸ் வங்கி அதுக்கப்புறம் மற்றும் டிபிஎஸ் வங்கி இதோட இணைப்பின் மூலமாக முதலீட்டாளர்களுக்கு வந்து எவ்விதமான ஒரு லாபமோ நன்மையோ வந்து இல்லை. அந்த கருத்துக்கு வந்து நாளுக்கு நாள் உறுதியாகி வரும் நிலையில் இந்த நிறுவனோட பங்குகள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து சரிஞ்சிட்டே வருது. ஸோ முதலீட்டாளர்களை வந்து கடுமையாக பாதிக்கிற காரணத்தினால இந்த லட்சுமி விலாஸ் வங்கியோட நிர்வாகம் ரிசர்வ் வங்கியோட ஆலோசனை வந்து செஞ்சுட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி விலாஸ் வங்கி அதுக்கப்புறம் டிபிஎஸ் வங்கி இந்த இணைப்பு குறித்து இன்னும் முழுமையான முடிவு வந்து எந்த தரப்பு வந்து எடுக்காத நிலையில் முதலீட்டாளர்கள் மத்தியில் பதற்றமான சூழ்நிலையே நிலவி வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இரு வங்கிகளோட இணைப்பு பற்றி ரிசர்வ் வங்கி இந்த வாரத்தோட இறுதிக்குள்ளே முடிவு வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லோவர் சர்க்கியூட் அளவு, அதாவது பார்த்திங்கன்னா இந்நிலையில் வந்து இந்த 17ஆம் தேதியிலேருந்து லட்சுமி விலாஸ் வங்கியோட பங்குகள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து சரிவை கந்துக்கிட்டே வர நிலையில் கடந்த 6 வர்த்தக நாட்களாகவுமே பார்த்திங்கன்னா தினமும் லோவர் சர்க்கியூட்டில் அளவே தான் அடைஞ்சிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 53% சரிவு. ஸோ கடந்த வாரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வர்த்தக முடிவில் லட்சுமி விலாஸ் வங்கியோட ஒரு பங்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா 55 பைசா 15.55 ரூபாய்க்கு வர்த்தகம் செய்யப்பட்ட நிலையில் சுமார் 53% சரிவை சந்திச்சு இன்றைக்கி என்ன இதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7.30 ரூபாய்க்கு வர்த்தகம் செய்யப்பட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரொம்பவே ஒரு பெரிய வீழ்ச்சியிலே நம்ம சொல்லலாம். ஸோ முதலீட்டாளருக்கு வந்து இது ரொம்பவே ஒரு வேதனையான விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக இனி அடுத்து வர வாரங்களில் லட்சுமி விலாஸோட பங்குகள் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன முடிவு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அடுத்து இந்த நியூஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து லட்சுமி விலாஸ் முதலீட்டாளர்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.